வரம் வேண்டும் பிறந்தால் உன்னை மறவாத வரம் வேண்டும். நான் இறைவன்ட்டெல்லாம் வேண்டது என்னன்னா, மீண்டும் பிறவாமைத்தா. அப்படி மீண்டும் பிறவாமை தந்தாலும் இந்த திருவாசக பணியை தொடர்ந்து நடத்துறதுக்கு அருள் தான். கடவுள்கிட்ட போய் ரொம்ப கண்டிஷன்லாம் போடக்கூடாது. ஏன் கடவுள்கிட்ட கண்டிஷன்லாம் போடக்கூடாதுன்னா, நாம நிறைய ஊழ்வினை செஞ்சிருக்கோம். ஊழ்வினையில செய்யணும்னா கண்டிஷன் போடலாம். கணக்கெல்லாம் தீர்க்கணும்ல. ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போறோம்னா அந்த ஊர்ல கடன் வாங்கியிருந்தா கொடுத்துட்டு போகணும். அது மாதிரி இந்த பிறப்பே ஒரு பெரியது ஒரு கடன். அதனால் இந்த பிறவியிலே மாமிச உணவுகளை தவிர்த்து சைவ உணவை உண்டு சொல்லாலும் செயலாலும் எல்லாருக்கும் எப்பொழுதும் நம்மாலான சேவைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும். என் கடன் பணி செய்து கிடப்பது என்று அப்பர் சுவாமிகள் சொன்னது போல நாம இறை பணியை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். சில நேரங்களில் விழாக்கள்ல சின்ன சின்ன அசௌரியங்கள் இருக்கும். இந்த திருவாசக மாநாடை தொடங்கியதிலிருந்து குறைச்சா 1 மாத காலம் நாங்கள் தூங்கவே இல்லை. இது எப்படி நடத்துறது, என்ன பண்றது? ஏன்னா மாநாடு என்பது ஒரு பெரிய சொல்லே பெருசு. அப்ப பெரிய சொல்லுக்கு தகுந்த மாதிரி அதை சொன்னவனுக்கு வேலையும் கொடுக்கும். பிறவி பெருங்கடனை எல்லாரும் அடைய வேண்டும். ராமசாமி ஐயா அவர்களை இருகரம் கூப்பி வணங்கி ரொம்ப அற்புதமா திருவாசகம் பாடக்கூடியவர். இந்த திருவாசக மாநாட்டுக்குள்ளே, திருவாசகத்துக்குள்ளே, இந்த பெருங்கடலுக்குள்ளே அடியே விழுவதற்கு காரணமாக இருந்தவரே நம்ம ராமசாமி ஐயா தான். அதை மறுக்க முடியாது. அது உண்மையிலும் உண்மை. இப்பொழுது இந்த திருவாசக மாநாட்டு நிகழ்ச்சியை தொடங்கி வைக்க உயர் திரு சிவகுமாரி அம்மா அவர்களை மேலே வருக வருகென வரவேற்கிறோம். அதே போல இந்த மாநாட்டினுடைய செயலாளர், நான் செய்யப்படல, செயலாளர் மகாசக்தியாக இருந்து பெரிவுட நாயகியாக இருந்து செயல்படுத்துகின்ற நந்தினி அம்மாவையும் வருக வருகென வரவேற்கிறோம். நான் பேசுறது ரொம்ப ஆர்வமா கேட்டுட்டு இருக்கேன். அம்மா நீங்களும் ஏஞ்சி வாங்க. உங்க பேர் என்னங்க? உங்க பேர் தான் ராமலட்சுமி. ஆஹா, ராமலட்சுமி வாங்க. எங்களுக்கு நிறைய பணம் வேணும், நீங்க கொடுங்க வாங்க. ராமலட்சுமி அம்மா அவர்களை வருக வருகென வரவேற்கிறோம். திரளே போற்றி, மலையானே போற்றி போற்றி. விநாயகர் துதி. பிடியதன் நூறு உம்மை கொலமிகு கரியது படி கொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர மிகு கொடி வடுவினர் பயல் வலியே வளமுறையிறையே பலமுறையிறையே. முருகன் துதி. நம் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென் கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடல் ஏனையும் தாங்க
பூலியர்கோன் வெப்பொழித புகழியர்கோன் கலல் போற்றி ஆலி திசைகள் மிதப்பு அழுத பிரான் அடி போற்றி வாலி திரு நாகரும் வண்டொழிந்த பதம் போற்றி ஊலி பலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி ஊலி பலி திருவாத ஊரத்திரு தாழ் போற்றி. சிற்றம்பலம் திரியான சம்பந்த பெருமான் மாடிகள் போற்றி போற்றி. திரியான சம்பந்த பெருமான் அருளி செய்த முதல் திருமுறை. படந்திகள் மென் முளையாலை பாகமதாக மதித்து தடந்திரை சேர்ப்புள் மாதை தாழ் தடை வைத்த சதூர இடந்திகள் முப்புரி நூல துன்பமோடின்பமதெல்லாம் கடந்தவர் காதலில் வாழும் கற்பூடி மாமலையாரே கடந்தவர் காதலில் வாழும் கற்பூடி மாமலையாரே. இரண்டாம் திருமுறை. கல்லாந்த பூங்கொன்றை மதமத்தம் கதிர் மதியும் உள்ளார்ந்த சடைமுடியும் பெருமானார் உரையும் இடம் தல்லாய சம்பாதி சடையன்பாதாம் இருவர் புல்லானார் கரையனிடம் புள்ளிருக்கு வேலூரே புல்லானார் கரையனிடம் புள்ளிருக்கு வேலூரே. மூன்றாம் திருமுறை. இடரினும் தாளரினும் எனதுரு நோய் தொடரினும் மூனகலல் தொழுதெழுதேன் கடல் தன்னெல்லாம் மூதோடு கலந்தனன் செய் மிடரிதெல்லாதகிய வேதியனே இது ஓயமையாளுமாறு ஈவதொன்றமையில்லையே அதுவோ உணரின்னருள் ஆவடு துறையரனே. திருநாவுக்கரசு பெருமான் மாடிகள் போற்றி போற்றி. திருநாவுக்கரசு பெருமான் அருளி செய்த நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். இலக்கையினீர் கொடுமை பல செய்தன நானறியேனேற்றாய் அடிக்கே இரவு பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் தோற்றாதென் வயிற்றின் அகம்பதியேன் சுடரோடு துடக்கி முடகிட ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரதான சூரை அம்மானே. ஐந்தாம் திருமுறை. கோனை காவி குளிர்ந்த மனத்தராய் தேனை காவி நான் சில தன்னர்கள் ஆனை காவிலும் மானை அணையினார் கோனை காவி புனிதர் வருவரே ஆனை காவிலும் மானை அணையினார் கோனை காவி புனிதர் வருவரே. ஆறாம் திருமுறை. பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டும் பரகதைக்கு செல்வதொரு பரிசு வேண்டும் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்க்க வேண்டும் சொல்லுக கேள்வில் செய்தும் சாவன்னம் முற்றவரும் ஒரு துணை ஆரூராயன்றே போற்றானில்லே குற்றரவர் கற்காந்த புனிதா என்றும் பொழிலாரூராயன்றே போற்றானில்லே. சிற்றம்பலம்மையார் பரவி பிராட்டியார் சங்கிலி பிராட்டியார் சமேத நம்பி ஆரூரர் சுந்தரமூர்த்தி பெருமான் மாடிகள் போற்றி போற்றி. சரி அடுத்த பாரு. ஏழாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். தான் என்னை முன் படைத்தான் அது அறிந்து தன் பொன்னடியே நானென பாடலதோ நாயினேனை பொருள்படுத்து மாடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசகர் துதி. தென்னாருடைய சிவனே போற்றி. நாட்டு வர்க்கமுறைவா போற்றி. இப்ப நான் சொல்ற பஞ்சாட்சரத்தை எல்லாரும் சொல்லுங்க. சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ சிவாய நமோ
தொல்லை இரும்பிரவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை சொல்லுங்க படிங்க. ஒன்று சிவபுராணம் திருப்பெருந்துறையில் அது முதல்ல சொல்லுங்க. முதல் படிப்பா. தொல்லை இரும்பிரவி சூடும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியடிக்கும் வாழவூர் எங்கோ திருவாசகம் என்னும் சிவாய நம சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க குருமணிவன் தாழ் வாழ்க ஆகமம் ஆகின்றே அன்னை பார்த்தாள் வாழ்க ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க வேகம் கெடுத்தாழ்ந்த வேந்தன் அடி வெல்க பிறப்பருக்கும் பிங்ககத்தம் பெய்கலல்கள் வெல்க புறத்தார்க்கு சேயோந்தன் பூங்கடல்கள் வெல்க கரம் குவிவார் உள்மையிலும் கோன்கடல்கள் வெல்க சிரம் குவிவார் உள்குவிக்கும் சீரோன் கடல் வெல்க ஈசன் அடி போற்றி எந்தை அடி போற்றி தேசன் அடி போற்றி சிவன் சேவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாய பிறப்பருக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருள் துரைனும் தேவன் அடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி சிவனவன் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தால் வணங்கி சிந்தையே மகிழ சிவபுராணம் தன்னை முந்தைய வினை முழுதும் ஓய உரைப்பஞ்ஞான் கண்டுதலான் கண்கருணை கண்காட்ட வந்தெய்தி என்னுதற்கு எட்டார் எழிலா கடல் இறைஞ்சி நிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறைந்து இல்லை நாதானே நின் பெரும் சேர் பொல்லாவினையேன் புகழ்மார் ஒன்றறியேன் புல்லாயி பூடாய் புழுவாய் மரமாயே பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்து எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டென்று எழுற்றேன் இல்லையில் உள்ளத்துள் ஓங்காரமாயின்ற நெய்யா விமலா கிடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த நுண்ணியனே பெய்யாய் தனியாய் இயமான நாமதா பொய்யாயினையெல்லாம் போயகள வந்தருளி வெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே ஞானம் இல்லாதே இந்த பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழிக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவிருதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நில் தொழும்பு நாற்றத்து நேரியாய் சேயாய் நலியானே மாற்றும் மனங்களிய நின்ற மறையோனே கரந்த பால் கண்ணனோடு நீ கலந்தார் போல சிந்தனையில்